உங்களுக்கும் கழுத்து டார்க்கா இருக்கா கருப்பா இருக்கா? இதுக்கு பேர் தான் அகந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு 4-5 காரணங்கள் இருக்கு. ஒபேசிட்டி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், மெடிகேஷன், ஜெனடிக்ஸ். ஆயுர்வேதத்துல இதுல கஃபமும் பித்தமும் சம்பந்தப்பட்டிருக்கு. கஃபத்துல தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், ஒபேசிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் வருது. பித்தத்துல உங்களுக்கு ஹார்மோனல் பிளக்சுவேஷன்ஸ் வருது. ஆமம், அதாவது தேவையில்லாத டாக்ஸின்ஸ் உடம்புல சேர்றதுனால இந்த பிரச்சனைகள் வரலாம். இதை ரிசால்வ் பண்றதுக்கு அடிமட்ட பிரச்சனையை ரிசால்வ் பண்ணாலே மேலோட்டமா இருக்கிறது சால்வ் ஆயிடும். நீங்க சோப்பு போட்டு வெளில சுத்தம் பண்றது மேட்டர் கிடையாது, உள்ள சுத்தப்படுத்தணும். உள்ள பஞ்சகர்மா, உள்ள நாங்க தள்ள அதை வெளியில தள்ளி விட்டுருவோம். டயட், லைஃப் ஸ்டைல் ரெண்டுத்தையுமே மாத்தி தான் ஆகணும். ஒருவேளை இது மெடிசன்ஸ்னால இருந்ததுன்னா மெடிசன்ஸ் மாத்தினாலே சரியாயிடும். பிசிக்கலா நீங்க சூப்பர் ஆக்டிவா இருந்தீங்கன்னா ஒபேசிட்டி, ஹார்மோனல் டிசார்டர்ஸ், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மூணுத்தையுமே அடிச்சு தூக்கிலாம்.